Subscribe for more videos. Hi friends, இது அகைன் ஒரு ராமேஸ்வரம் போன ஒரு வீடியோ தான். ஆனால் இந்த vlog வந்து நான் ரொம்ப பிளான் பண்ணிலாம் எடுக்க கிடையாது. சும்மா அங்கங்கே எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸை வந்து சேர்த்து ஒரு சின்ன vlog-ஆக ஒரு வீடியோவாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வாட்டி வந்து அதே இடம் அப்படின்றதுனால ஏற்கனவே போட்ட வீடியோன்றதுனால ரொம்ப பிளான் பண்ணிலாம் எடுக்கலை. ஆனால் ஒரு 2 இடத்துக்கு நாங்கள் புதுசாக போயிருந்தோம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஒரு எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க், ஒன்று புது வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ், ஈவன் ஆஸ்ட்ரிச் கூட அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ அதை கவர் பண்ணியிருந்தோம். அண்டு சென்ட்ரல் மெரைன் ஃபிஷரிஸ் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அவங்களோட மியூசியம் ஆஸ் வெல் அஸ் அவங்களோட ஒரு லைவ் ஃபிஷ் அக்வாரியம், மெரைன் ஃபிஷ் அக்வாரியம், கோரல் ரீஃப், மெரைன் ரீஃப் அக்வாரியம் வச்சுருந்தாங்க. அதையும் கவர் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அதை மட்டும் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக. ப்ளஸ் கோதண்டராமன் கோயில் ஒன்று தனுஷ்கோடி போகிற வழியில் இருக்குது. ஸோ அங்கே வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஃப்ளோட்டிங் ராக்ஸ், அதாவது ராமர் சேத்து கட்டின பாலம் கட்டின கல், மிதக்கிற கல் அங்கே இருந்தது. அண்டு கோதண்டராமன் கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ராவணனோட தம்பி விபீஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் பண்ண இடம். ராமர் வந்து விபீஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் பண்ண ஒரு கோயில் அது. ஸோ அதையும் கவர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த vlog-ஐ என்ஜாய் பண்ணுங்கள். நான் உங்கள் சுந்தராஜ், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க மாங்க்ஸ் எக்ஸ்டசி. जय श्री राम, जय श्री राम. वांग सर, இப்படி வாங்க, அப்படியே வாங்க. வாங்க सर. जय श्री राम, जय श्री राम. जय श्री राम, जय श्री राम. वांग सर. जय श्री राम, जय श्री राम. वांग सर. ना सर, फोटो எடுத்துக்க சார். ராமர் பாலம் போட்டு போன கல் சார். ஒரு கல் தான் இருக்கு, இந்த பக்கம் வேற கல். அது வேற கல் சார், அது பில்டிங் கல் சார். எடுத்து சார். இல்ல கீரை விட்டு தான் போடுவேன். முழு மீனாவே கீரல் போடுறோம். ஆமா ஆமா, அப்படிதான் போட்டீங்க நீங்க. இல்ல ஆரம்பிக்கிறீங்க நமக்கு அது சமதமே இது மீன் குழம்பு. மீன் குழம்பு, ரசம், கூட்டு, சாப்பாடு. சாதம் ரெடி. அது கொஞ்சம் பிரான்ஸ் இருக்கு, ஸ்குட் இருக்கு, கிராப் இருக்கு. இப்போ நீங்க இது சொல்லுங்க. இது காலர். இது ஒரு பிளேட் நோ வாங்க.
the ghost town of Dhanushkodi. Dhanushkodiயோட ghost town கொஞ்சம் remains பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். காற்றுல நான் பேசுகிறது சரியாக கேட்காது. பட் see, abandoned. And இதுதான் புதுசாக கட்டின லைட் ஹவுஸ் லாஸ்ட் இயர்.